இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டிசி டு டிசி பக் கன்வெர்ட்டர். நம்ம வந்து ஒரு அடாப்டரில் 30 வோல்டேஜ் நம்ம இன்புட் கொடுக்குறோம்னா அந்த வோல்டேஜை நம்ம ஒரு 5 வோல்ட்டு 10 வோல்ட்டு 17 வோல்ட் அந்த மாதிரி தேவைப்படுது அப்படின்னா நம்ம இந்த பக் கன்வெர்ட்டரை யூஸ் பண்ணி அந்த வந்து வோல்டேஜ் வந்து குறைக்க முடியும். குறைச்சி நம்மளுக்கு தேவைப்படுற அளவுக்கு வோல்டேஜை வந்து வச்சுக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ செட் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து இந்த ஸ்க்ரூ அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வோல்டேஜை வந்து குறைக்க முடியும். அப்புறம் இன்புட் இந்த இடத்துல IN ப்ளஸ் மைனஸ் போட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அதில் நம்ம வந்து இன்புட் கொடுக்குறது டிசி வோல்டேஜ் தான் கொடுக்கணும். நாம ஒரு டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து கொடுக்குறீங்கன்னா டயோடு போட்டு டிசியை கன்வெர்ட் பண்ணிவிட்டு இதில் கொடுக்கணும். அவுட்புட் இந்த இடத்துல எடுத்துக்கலாம், ப்ளஸ் வோல்டேஜ் மைனஸ் வோல்டேஜ். அவுட்புட்டில் கிட்டத்தட்ட நீங்கள் லோடு வந்து ஒரு 5 amps வரைக்கும் லோடு கொடுக்கலாம். இது இந்த ஐசி வந்து லோடு தாங்கும். இதோட மாடல் நம்பர் பார்த்தீங்கன்னா XL4015. இது வந்து ஆன்லைன்லேயே இருக்குது. நான் வந்து ஆஃப்லைனில் தான் இது வாங்கினேன். ஆன்லைனோட லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் வேணாலும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோ வந்து கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன்.